விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நீங்கள் ஃபஸ்ட்டாக பார்த்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டர் பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திரா என்ன மாடல்னா 595 டிஏ இன்ஜின் கொண்ட சர்பஞ்ச் மாடல் டிராக்டர் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்ஸ்ன்னு பார்க்கும்போது 2016 மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. டிராக்டர் யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டருங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் டயர் கண்டிஷன் பார்க்கும்போது பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 to 60% இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் 40 to 50% இருக்குங்க. ஸோ 4 டயருமே ஒரிஜினல் டயர்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா அப்படிங்கன்னு பார்க்கும்போது டாப்பு பம்பர் ஊக்கு பெட் எல்லாமே இருக்குங்க. நெக்ஸ்ட் இந்த டிராக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அவஸ்தை தாங்க ஓடி இருக்குது. ஓனிஷுக்கு தான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்காங்களா. டிராக்டர் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எந்த இடத்துல பெயிண்ட் டச் அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. டிராக்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நிலையில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி டிராக்டரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. டிராக்டரில் ஆப்ஷன் பார்க்கும்போது உங்களுக்கு பவர் ஸ்டேரிங் வரும், ஆயில் பிரேக்கிங்க. அதேமாதிரி சிங்கிள் கிளச்சு தான் வரும். ஸோ இந்த டிராக்டரில் உங்களுக்கு ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 50 ஹெச்பி கேட்டகரி வருங்க. ஸோ எல்லா யூசேஜும் இந்த டிராக்டர் கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் ஆத்தூர் பக்கத்தில் தலைவாசலில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா 4,80,000 கேட்குறாங்க. இது ஃபிக்ஸடு இல்லைங்க. நேரடியாக வாங்க ரேட்டை கம்மி பண்ணி தரேன்னு சொல்லி இந்த டிராக்டரை ஓனர் சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தான் நான் கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிட்டு நேரடியாக போய் பார்த்து பேசி ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரியான அப்டேட்ஸை ரெகுலராக பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ பார்த்த அனைத்து விவசாய சொந்தங்களுக்கும் நன்றி.